ஐஸ்கிரீம் காம்போ ஜூஸ். இப்போ சாண்ட்ரா உங்களுக்காக டேஸ்ட் பண்ணி எப்படி இருக்குன்னு சொல்லுவா. கமான் சாண்ட்ரா. கலர் கிட்டத்தட்ட இது இந்த கலர் தான் வந்திருக்கு. இன்னும் கொஞ்சம் மேங்கோ ஆட் பண்ணி பார்க்கிறேன். போதும் போதும் சாப்பிடு. கலர் எதுவும் இது வந்து பிஸ்தா, இது வந்து மேங்கோ, இது வந்து பட்டர் ஸ்காட்ச். இது மூணும் சேர்ந்தது இது. இப்போ சாண்ட்ரா சாப்பிடுவா. ஏண்டி ஏண்டி மூஞ்சி குரங்கு மாதிரி போகுது. காஃபி சிரப் மாதிரி இருக்கா? ஓகே. ஏதோ ஒரு டெஸ்ட். ஓகே, உனக்கு இந்த காஃப் சிரப் குடிச்சேன்னா உனக்கு சளி சரியா போயிடும்.